සුබ දවසක් ඔබට. අද දවසේ දේව වචනය. ස්වාමින් වහන්සේ දාවිද් සමග සිටි නිසා. 1 සාමුවේල් 18 වන පරිච්ඡේදය 12 වන පදය. ඔබත් පහර පිට පහර වැදී වේදනාවෙන් ඉන්න කෙනෙක්ද? එසේනම් මේ පණිවිඩය අසන්න. සාවුල් රජු දාවිද්ව මරන්න තම හෙල්ලය විසි කරලා දෙපාරක් උත්සාහ කරනවා. නමුත් දාවිද් ගැලවී යනවා. ඒට හේතුව ස්වාමීන් වහන්සේ දාවිද් සමග සිටි නිසාත් සාවුල්ගෙන් පහව ගිය නිසාත්ය. ඒ නිසා සාවුල් තමා ඔහු මරන්ට යන විට දෙවියන් වහන්සේ ඔහු බේරගන්න නිසාම බය වෙනවා. අද දවසේ ඔබගේ ජීවිතේ ඔබට පහර දීම් දෙන මනුෂ්‍යයන් ඉදිරියේ ඔබ නොවැටී සිටින විට, ඔවුන් උත්සාහ කරන හැම උත්සාහයක් අසාර්ථක වන විට, ඔවුන් දකින්ට යනවා ඔබ සමග දෙවියන් වහන්සේ සිටින බව. ඒ වගේම ඔවුන් බය වෙනවා මන්ද ඔබ සමග දෙවියන් වහන්සේ සිටින නිසා ඒ ආන්ත්‍රාය ඔවුන්ට පැමිණෙන යන බව. ඉතින් ඔබ දෙවියන් වහන්සේට රන්වන්න, මනුෂ්‍යයන්ට බය වෙන්න එපා. ඔබ පහර කෑම් ලැබුවත් එයින් ස්වාමීන් වහන්සේ ජය දෙනවා. ඔබ නැවත වැටෙන්නේ යන්නේ නැහැ. උන්වහන්සේ රන්ව සිටින්න. ජේසු පිහිටයි. இன்றைய தேவ வசனம், கர்த்தர் தாவீதோடே கூட இருக்கிறார். 1 சாமுவேல் 18 அதிகாரம் 12 வசனம். நீங்களும் மீண்டும் மீண்டும் வேதனையை சந்தித்து வருகிறீங்களா? இந்த வசனத்தை கேளுங்க. சவுல் ராஜா தாவீதை கொல்ல 2 முறை முயற்சி செய்தான். ஆனா தாவீது தப்பித்து கொண்டான். காரணம் என்னன்னா, தேவன் தாவீதோடு இருந்தார். சவுல் எவ்வளவு முயற்சி செய்தாலும் தேவன் தாவீதை காப்பாற்றி கொண்டே இருந்தாரு. அதனால சவுல் மிகவும் பயமடைந்தான். அது போல தான் இன்றும் உங்கள் வாழ்க்கையில் சிலர் உங்களை வீழ்த்த முயற்சி செய்யலாம். அப்போது அவங்களோட சண்டை போட்டு தேவையில்லாத பிரச்சனைக்கு நீங்க முகம் கொடுக்க தேவையில்லை. தேவையான இடத்துல விலகி செல்வது தான் ஞானமான காரியம். நீங்க தேவனோட நெருக்கமாக இருந்தா உங்களுக்கு எதிராக செய்யப்படும் எல்லா முயற்சிகளிலும் தேவன் அவர்களை தோல்வி அடைய செய்வாரு. அப்போது தேவன் உங்க வாழ்க்கையில கிரியை செய்கிறாருன்னு அவங்க உணர்ந்து கொள்வாங்க. ஆகையால தேவனுக்கு சமீபமா இருங்க. பகைக்கிறவர்களை பார்த்து நீங்க பயப்படாதீங்க. தேவன் உங்களை பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றி உங்களுக்கு கட்டாயமாக ஜெயத்தை தருவாரு. தளர்ந்து போகாதீங்க. விசுவாசத்தோடு நிலைத்திருங்க. தேவனுக்கு சமீபமாயிருங்கள். ஆமென்.